கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனுஷனுடைய வாழ்நாள் ஒன்றுமே இல்லைங்க. இன்னைக்கு பூத்து நாளைக்கு மடிகிற பூவைக்கு ஒப்பாய் இருக்கிறோம். நீதிமொழிகள் 27:1 நாளை தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறக்கிறதை நாம் அறிவோமே, நாளைக்கு நடப்பதை தெரியாதே. இன்னைக்கு என்னை உயிரோடு வச்சிருக்கா, நான் இருக்கேன். இரவு என்ன ஆகும் தெரியாது, நாளை மறுநாள் என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. அப்படி இருக்க நாளை தினத்தை குறித்து பெருமை பாராட்ட எனக்கு என்ன இருக்கு? இன்றைக்கு பூத்து இன்னைக்கு மடிக்கிற பூவை போலவும் புல்லை போலவும் இருக்கிறோம். புகையை போல மறைந்து போகிறோம். கண்ணாடியிலே நிழலாட்டமாய் இருக்கிறோம். எப்போ வேண்டும் என்றாலும் இறக்கலாம், எந்த சூழ்நிலையிலும் இறக்கலாம், யார் மூலமும் கொல்லப்படலாம், எந்த வியாதி வந்தும் மறிக்கலாம். வெளியே போகிறோம், வந்தா உண்டு, இல்லைன்னா இல்லை. படுக்கிறோம், எழுந்தா உண்டு, இல்லைன்னா இல்லை. நான் உண்மைதாங்க சொல்லுகிறேன். ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லுகிறேன். வெல்டிங் வேலை பார்த்து கொண்டிருந்தவர் பிளேடு துண்டாகி அது கழுத்திலே பட்டு இறந்து விட்டார். கரண்ட் வேலை பார்த்து கொண்டிருந்தவர் கவனக்குறைவால் சாக்கடித்து இறந்து விட்டார். இப்போ எல்லாம் சும்மாவே இருக்கிறார்கள். பாட்டு பாடிக்கொண்டே, டான்ஸ் ஆடிக்கொண்டே, ஏன் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே இறக்கிறார்கள். கீழே விழுகிறார்கள், பின்மண்டையில் அடிபட்டு இறக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, மனுஷனுக்கும் மரணத்துக்கும் ஒரு அடி தூரம்தான் இருக்கு என்று. இப்பொழுதே அனுகிரக நாள், இப்பொழுதே இரட்சணை நாள். நாளை என்பது இல்லை. இப்பொழுதே மனம் திரும்புங்கள். சபைக்கு ஆவியானவர் சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். தேவ பயத்தோடு நடங்கள். பிறகு சொல்வதற்கு தேவ பிள்ளைகள் இருக்க மாட்டார்கள். அவர்கள் பறந்து மறைந்து எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். பிறகு நீங்கள் கைவிடப்பட்டவர்களாய் அழுது கொண்டு இருக்கக்கூடாது என்பதற்காக தான் சொல்லுகிறோம். எச்சரிக்கையாருங்கள், மனந்திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கு. எந்த சூழ்நிலையிலும் என்ன ஆகும் தெரியாத காலகட்டத்திலே வாழ்கிறதுனால உங்களுக்கு மறுபடியும் சொல்லுகிறேன், உங்கள் மேலே ஒரு அன்போடு ஒரு கரிசனையோடு நீங்களும் உடைய தேவனுடைய ராஜ்யத்துக்கு நீங்கள் வரணும் என்பதற்காக ஆசையோடு சொல்லுகிறேன். மனம் திரும்புங்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்றி. தேங்க்யூ.